வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலை நியூ ஹோலண்டு 4710 டிராக்டர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றி நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நியூ ஹாலண்டு 4710 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது தயாரிப்பு 2023ங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டிங்க. எடுக்கக்கூடிய விவசாயி பேர்லேயே ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கொடுத்துடலான்னு இந்த வண்டிக்காரர் சொல்லியிருக்காருங்க. இந்த டிராக்டர் பார்க்க வேண்டிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டருடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 47 HP பவர் கொண்ட 4 வீல் மூவிங் ஆப்ஷனில் 47 HP பவர் கொண்ட வண்டிங்க. உங்களுக்கு பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. நியூ ஹாலண்டு 4710 இது எக்ஸல் சீரிஸ் மாடல் கொண்ட வண்டிங்க. மிக குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால 4 டயர்களுமே ஃபுல் டயர் பட்டனோட அப்படியே இருக்குதுங்க. வண்டி எந்த இடத்துலையும் ஒரு துளி கிராச்சஸ் கூட கிடையாதுங்க. ஷோரூம் கண்டிஷனு கூட இந்த வண்டியை சொல்லலாங்க. தேவைப்படும் டிராக்டர்காரர் நேரில் பார்க்க வேண்டிய அவசியம் கூட கிடையாதுங்க. பிடிஏ 5 பார்ட்டி அப்படின்னு சொல்ல இங்கூடிய பிடிஏ பவர் கொண்ட வண்டிங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரொட்டாவேட்டர், 5 கொத்து, 9 கொத்து, டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இழவீத்திறன், அதிசிறந்த மைலேஜ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த வண்டியினுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாத்துக்குமே தெளிவாக தெரிஞ்சிருக்குங்க. இந்த வண்டியினுடைய அவர் மீட்டரு தெளிவாக தெரியும் மாதிரி பின்னாடி வியூ பண்ணுறேன் பார்த்துங்க. 4 டயர் மேலே ஃபுல் பட்டனுங்க. பேக் டயர் தெளிவாக ஜூமிங்கில் வியூ பண்ணியிருக்கேன் பார்த்துங்க. ஃபுல் பட்டன் அப்படி இருக்கக்கூடிய டிராக்டருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிராக்டர் ஓடிய அவர் அப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 213 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திக்கிறாங்க. ஒரிஜினலான ரன்னிங் வரிசை இந்த வண்டி இவ்வளோதான் ஓடுனால வண்டி ஷோரூம் கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலண்டு 4710 எக்ஸல் சீரிஸ் மாடல் கூட வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அருகில் தான் ஒரு டிராக்டர்கார்ட்ட இருக்குதுங்க. இந்த நியூ ஹாலண்டு 4710 டிராக்டர் கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. எடுக்கிற விவசாயி பேரில் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஆப்ஷனில் இந்த வண்டி இருக்குதுங்க. அன்ரிஜிஸ்டர்டு வண்டி. தேவைப்பட்ட விவசாயிகள் இந்த நியூ ஹாலண்டு 4710 எக்ஸல் சீரிஸ் மாடல் கூட வண்டியை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.